கலக்குது கவிதை பொங்கல். பொங்கல் சிறப்பு கவியரங்கம். கவியரங்க தலைவராக முனைவர் சே. சதீஷ்குமார் அவர்கள். கிராமத்து பொங்கலாக தனது கவிதைகளை வழங்குபவர் நித்யா சத்யசீலன் அவர்கள். நகரத்து பொங்கலாக தனது கவிதைகளை வழங்குகிறார் மு. ஷாஜஹான் அவர்கள். இலக்கிய பொங்கலாக தனது கவிதைகளை வழங்குபவர் ஏ. செந்தில்குமார் அவர்கள். இசை பொங்கலாக தனது கவிதைகளை வழங்குகிறார் முனைவர் ரா. மணிமேகலை அவர்கள். கலக்குது கவிதை பொங்கல். பொங்கல் சிறப்பு கவியரங்கம். சலசலக்குது நதி வைக்கும் நன்னீர் பொங்கல். சலசலக்குது நதி வைக்கும் நன்னீர் பொங்கல். சிலுசிலுக்குது தென்றல் வைக்கும் நறுமணப் பொங்கல். கிளுகிளுக்குது கன்னியர் வைக்கும் பார்வை பொங்கல். செழுசெழுக்குது உழவர் வைக்கும் உழைப்பு பொங்கல். இங்கே கலகலக்குது கவிதை பொங்கல். இங்கே கலகலக்குது கவிதை பொங்கல். இது வாணி வைக்கும் கவிதை பொங்கல். ஆகாச வாணி வைக்கும் கவிதை பொங்கல். அன்பார்ந்த பெரியோரே, அறிவார்ந்த சான்றோரே, அணியுடைய அன்னையரே, அகம்மகிழும் குழந்தைகளே, மன்றினில் கவிபாட வந்தோரே, வானொலியின் நேயர்களே, மாண்புடைய தமிழாலே மகிழ்ந்துரைத்தேன் நல்வணக்கம் நல்வணக்கம். வளத்தினால் களனி ஓங்க, வளர்புகள் நெஞ்சில் தேங்க, உளத்தினில் உவகை பொங்க, உருநகை முகத்தில் தங்க, களத்தினில் கதிர்கள் மேவ, களிப்பினில் உழவர் கூட்டம் திளைத்திட வழிகள் செய்யும் திருநாளே பொங்கல் நாளாம். நன்றியை மறவார், என்றும் நல்லன புரிவார், போரில் வென்றியே பெறுவார், போற்றும் வினைத்திறம் வல்லார். ஞாலம் என்றுமே மதித்துப் போற்றும் இந்தமிழ் இனத்தாருக்கே பன்னரும் பெருமை சேர்க்கும் பண்புறு விழாவே பொங்கல். மன்னிய உறவை நட்பை மதித்து உளம் மகிழச் செய்தும், இன்சுவை பொங்கல் உண்டும் எழில் தவள் ஆடை பூண்டும், பன்னரும் கோலமிட்டே பளிச்சிடும் இல்லமெங்கும், அன்பெனும் வெள்ளம் பாய அகம் மகிழ் திருநாள் பொங்கல். பொங்கலே வருக, இன்பம் பூத்திட வருக, யாண்டும் தங்கிய இழிவு யாவும் தகர்த்திட, புதுமை மேவ பொங்கியே திமிர்ந்து செல்லும் புதுவெள்ள பெருக்கை போலும், இங்குள தமிழர் வாழ்வில் ஏற்றமே பெருகச் செய்க. மூச்சுவிடும் முன்பாக அந்த நாளில் 300 பாட்டெழுதி சொன்னாருள்ளார். ஆச்சென்று வாய் திறந்து மூடுதற்குள் 1000 பாட்டெழுதி சிறந்தாருள்ளார். பேச்செல்லாம் பாட்டாக, சொல்வதெல்லாம் பிழையில்லா கருத்தாக அமைந்து, வாளின் வீச்சாக பொங்கல் விழா கவியரங்கம் விளங்குமெனின் இனிய தமிழ் விருந்துதானே, இது இனிய தமிழ் விருந்துதானே. ஆருடைய பெருவெள்ளம் வாய்க்கால் வழியோடி, அணியான நன்புலத்தில் விளைந்த செந்நெல், நாறுமலர் கூந்தல் நல்லார் செங்கை பட்டே, நாவினிக்கும் பொங்கலென ஆதல் போன்றே, ஈரில்லா தமிழ்ச் சொல்லால் கவி பொங்கலாக்கி, ஈவதற்கே வானொலி நிலையத்தார் அழைப்பை ஏற்று, வீருடைய பாவலர்கள் அரங்கம் வந்தார். வானொலி நிலையத்தார் அழைப்பை ஏற்று வீருடைய பாவலர்கள் அரங்கம் வந்தார். வியப்பான கருத்துக்களை எடுத்து வைப்பார், செவிமடுப்போர். சீர்மிகு செல்வர் செந்தில்குமார் ஓர் சுந்தர கவிஞர். செந்தில்குமார் ஓர் சுந்தர கவிஞர். சந்த கவிதைகள் சாற்றிடும் நல்லார். சிந்தைக்கினிய
பொள்ளாச்சி நகரார். இவர் பொள்ளாச்சி நகரார். பொங்கி வரும் கவிப்பெருக்கால் சங்கத் தமிழ் தொடங்கி சாற்றும் புது கவிதை வரை மங்காத இலக்கியத்தில் மாண்புறு பொங்கல் எங்கெல்லாம் விரிந்ததென. சங்கத் தமிழ் தொடங்கி சாற்றும் புது கவிதை வரை மங்காத இலக்கியத்தில் மாண்புறு பொங்கல் எங்கெல்லாம் விரிந்ததென ஏற்றமிகு கவி சொல்ல பாங்குடனே வந்திட்டார் பாகின் சுவையுடைய ஓங்குபுகழ் தமிழால் அவரை உவகையுடன் அழைக்கின்றேன். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கலகலக்குது கவிதை பொங்கல். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், புதிதாய் பிறக்கிறது தைப்பொங்கல், புன்னகையோடு பிறக்கிறது தமிழர் பொங்கல். உழவனுக்கு நன்றி சொல்லும் மாட்டுப் பொங்கல், உறவினர்கள் கூடி மகிழும் காணும் பொங்கல். இப்படியாய் எத்தனையோ பொங்கல், ஏற்றமிகு பொங்கல், இப்போது கேட்பது இலக்கிய பொங்கல். உலகத்தில் எத்தனையோ இனம், அதில் பேரும் புகழும் கொண்டது எம் இனம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து அதில் வரலாறும் பண்பாடும் கொண்டது தமிழினம். கல் குகைகளில் ஓவியம் வரைந்தோம், எங்கும் மண் தாளிகளில் எழுத்தோவியம் புனைந்தோம். பிராமி எழுத்தாய் உயிர் பிடித்து எழுந்தோம், இன்று உலக மொழி வரலாற்றில் முதலிடமானோம். எட்டுத்தொகை, 10 பாட்டு என இலக்கியம் பல செய்து வைத்தோம். திருக்குறள் எனும் முப்பால் வழி உலகையே உற்று பார்க்க வைத்தோம். இப்படி இலக்கியம் பல எழுதி வைத்தோம், அதில் எங்கள் வாழ்வையும் சேர்த்து வைத்தோம். பனை ஓலையால் பண்பாட்டையும் எழுதி வைத்தோம், அதில் எங்கள் பழக்க வழக்கத்தையும் சொல்லி வைத்தோம். குறிஞ்சி, முல்லை, மருதம் என்பதோடு நெய்தல், பாலை என நிலத்தை 5ஆக்கினோம். கொண்டல், கோடை, தென்றல், வாடை என காற்றை 4ஆக்கினோம். இயல், இசை, நாடகமென தமிழை 3ஆக்கினோம். அதில் அகம் புறமென வாழ்வினை 2ஆக்கினோம். அன்பு எனும் மூலத்தை ஒன்றாக்கி அதன் பண்பை இலக்கியமாக்கினோம். அவ்விலக்கியமே எங்கள் வாழ்வாக்கினோம். இன்றோ அவ்விலக்கியத்தில் பொங்கல் எனும் பண்பாட்டை உங்கள் முன்பு படையலாக்க இருக்கிறோம். உலகம் போற்றும் நூலாம், அதிலே உழவரது புகழாம். ஏற்கலப்பை தெய்வம், அதன் பின்னே இவ்வுலகம். இவ்வாறு மொழிவது திருக்குறளாம். சங்க இலக்கியம் பலவுண்டு, அதில் பொங்கல் பற்றி சில குறிப்புண்டு. நேரடை மறைமுகம் அவை வருவதுண்டு, இதெல்லாம் தமிழரின் வரலாறு என்று. பொங்கல், தைநீராட்டு, ஏறுதழுவுதல், ஏற்றம் பிடித்தல், நெல், கரும்பென ஆங்காங்கே பதிய வைத்த பாவலர் பலர் அங்குண்டு. தமிழரின் அறம் புறம் பாடும் நூலுண்டு, அதிலே புறநானூற்றுக்கு தனிச்சிறப்பும் உண்டு. குறுங்கோழியூர் என்னும் புலவன் உண்டு, அவன் பாடி மகிழும் எழுத்துண்டு, அதிலே தமிழர் வாழ்வு பற்றிய குறிப்பும் ஒன்று உண்டு. அலங்கு சென்னல் கதிர்வேய்ந்த ஆய் கரும்பின் கொடிக்கூரை சார் கொண்ட களம்போல எனப் பாடி உவந்தான். நெல்லோடு வேய்ந்த கூரை தன்னையும் கரும்பு சருகோடு வேய்ந்த கூரை தன்னையும் விழா நடைபெறும் நிலம் தன்னையும் சொல்லியிருந்தான். அவ்விழாவே பொங்கல் என பதித்தும் இருந்தான். ஏறுதழுவுதல், ஆயர்குலம் என்று ஒன்றில் ஆண்நிறைகள் பலவென்று தன்னில் அக்கூட்டம் காக்க நெஞ்சொன்று உயிர் பணயம் வைத்த பாங்கொன்று வீரம் சோதித்த களத்து மேடென்று வருவது காளையோடு சேர்ந்து காளை ஒன்று. வாடிவாசல் திறக்கும், அங்கு வாலிப நெஞ்சம் வாய் பிளக்கும். காளையை அடக்கும் காளை ஒருவனை கண்ணி ஒருத்தி கரம்பிடிப்பாள். மானமில்லா மனிதர் என்பானை கனவிலும் காணாள் ஆயர்குல மங்கை என களித்தொகை சொல்கிறது, களிப்புடனே சொல்கிறது. கொள்ளேற்று கோடு அஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள் என வீரம் பாடுகிறது. பொங்கலோ பொங்கல், இப்பொங்கல் சீவக சிந்தாமணியில் வரும் சிறப்பு பொங்கல். புதுப்பானை வைத்து செந்தீ வளர்த்து மலராய் பூத்தது அச்சிறு பொங்கல். மதுக்குலாம் அலங்கு மாலை மங்கையர் வளர்த்த செந்தீ
புதுக்களத்து எழுந்த தீம்பாள் பொங்கல் என சிறப்பாய் இருந்து வந்தது எங்கள் சீர்மிகு பொங்கல். இப்படி எத்தனையோ சிறப்புண்டு, ஒவ்வொன்றிலும் புகழுண்டு. காலம் பேசும் காவியம் உண்டு, கனல் வார்க்கும் வீரமும் உண்டு. இயற்கையே இறையென்று இருந்தனர், எல்லாவற்றையும் இறையென்று மதித்தனர். ஞாயிறை வணங்கினர், திங்களை வணங்கினர், காற்றை வணங்கினர், கடல் நீரை வணங்கினர், ஆடு மாடு என வணங்கினர், கல் மண் என வணங்கினர். இப்படி என நான் கூறவில்லை. ஆடு மாடு என வணங்கினர், கல் மண் என வணங்கினர். இப்படி என நான் கூறவில்லை, நூல் கூறுகிறது. ஆம், ஐங்குறு நூல் கூறுகிறது. நெற்பல பொழிக, பொன் பெரிது சிறக்க, விளைக வயலே வருக இரவலர். பால்பல ஊறுக, பகடுபல சிறக்க, மாறி வாய்க்க, வளம் நனி சிறக்க. இப்படி சிறக்க சிறக்க பாடுகிறது, சிந்தை மகிழ பாடுகிறது, இயற்கையை எல்லாம் பாடுகிறது, இன்பம் தரப் பாடுகிறது. இப்படி எழுத்தில் பண்பாட்டு ஓவியம் வரைந்தான், இலக்கிய பேரேட்டில் மானமும் வீரமும் விதைத்தான். தமிழனுக்கு உண்டு தனிப்பெருமை, தரணியெங்கும் தெளிவாகும் அவனது உண்மை. பொங்கல் கொண்டாடும் இவ்வேளை தமிழனுக்கே உண்டாம் தனித்த ஆளுமை. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கலகலக்குது கவிதை பொங்கல். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஈராயிரம் ஆண்டு தொட்டு இன்று வரை இனிய தமிழ் நூல்கள் சொன்ன பொங்கலின் குறிப்புதனை கோவையாக்கி உரைத்திட்ட பாவலர்க்கு பாராட்டு. இந்த பாவலர்க்கு பாராட்டு.